நமஸ்தே. இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயத்தில் 65வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். பிரசாதே சர்வ துக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே பிரசன்ன சேதசோ ஹ்யாஷு புத்திஃ பர்யவதிஷ்டதே. பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிஹி அஸ்ய உபஜாயதே பிரசன்னச்சேதசஹ ஹி ஆஷு புத்திஹி பர்யவதிஷ்டதே. பகவான் இதுக்கு முன்னாடி ஸ்லோகங்களில் ஸ்திதப்பிரஜ்ஞ லக்ஷணங்களை சொல்லிட்டு வந்தார். அப்போ பிரஜேத கிம் எப்படி நடந்துப்பார், செயல்களில் எப்படி ஈடுபடுவார் அப்படிங்கிறப்ப ராகத்வேஷ வியுக்தைஹி எந்தவித ராகத்வேஷமும் இல்லாமல் இந்திரியங்களை பயன்படுத்துவார். அப்படி பயன்படுத்துகிறப்ப அவரோட மனசு தெளிவடையும் அப்படின்னு பகவான் சொல்லியிருந்தார். பகவான் அப்படி தெளிவான மனசுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். பிரசாதே பிரசாதே அப்படின்னா மனசில் சாந்தி ஏற்படுறப்ப, தெளிவு ஏற்படுறப்ப சர்வ துக்கானாம் ஹானிஹி அஸ்ய உபஜாயதே அவனுக்கு எல்லா துக்கங்களோட நாசம் ஆகுது. துக்கங்களை சாஸ்திரங்கள் 3 விதமாக சொல்லும். ஆத்தியாத்மிக, ஆதி பௌத்திக, ஆதி தெய்வீக. ஆத்தியாத்மிக அப்படின்னா நம்ம உடம்பாலேயோ மனசாலேயோ ஏற்படுற துக்கங்கள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, மனசில் ஏற்படுற கவலைகள், டிப்ரெஷன், இதெல்லாமே ஆத்தியாத்மிக. ஆதி பௌத்திக அப்படிங்கிறது மற்ற உயிரினங்களால் வர்றது. பாம்பு, தேல் இல்லை மற்ற மனுஷர்களால் ஏற்படுறது ஆதி பௌத்திக. ஆதி தெய்வீக அப்படிங்கிறது இயற்கையில் ஏற்படுற இந்த சுனாமி, புயல், இது போல் சில. அடுத்த வரியில் பகவான் பிரசன்ன சேதசக யாரோட மனசு இப்படி தெளிவாகவும் சாந்தமாகவும் இருக்கோ ஹி ஆஷு சீக்கிரமாகவே புத்திஹி பர்யவதிஷ்டதே புத்தி நிಶ್ಚலமாக ஆத்ம தத்துவத்தில் நிற்கும் அப்படின்னு சொல்லி பகவான் இங்கே சொல்லியிருக்காரு. பொதுவாக ஆத்ம ஞானம் மனசு மூலமாக தான் அடைய முடியும். மனசு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு கருவி. நம்மெல்லாம் தினப்படி வாழ்க்கையில் கருவிகள் நிறைய பயன்படுத்துறது உண்டு. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். கத்தி எடுத்துப்போமே, இந்த கத்தியை நம்ம கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது சுத்தமாக இருக்கணும், ஷார்ப்பாக இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் அது நல்லா கட் பண்ணும். அதே மாதிரி இந்த மனசின் மூலமாக நம்ம ஞானத்தை அடையணும் அப்படின்னா இந்த மனசும் சுத்தமாக இருக்கணும், ஷார்ப்பாக இருக்கணும். இங்கே சொல்லப்படுற சாதனைகள் எல்லாம் மனசில் சுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஷம தம எல்லாமே மனசை சுத்தமாக வச்சிருக்கக்கூடியது. ஒரு குளத்தில் எப்படி பாசி நிறைய இருந்தால் கீழே என்ன இருக்குன்னு பார்க்க முடியாதோ அதே மாதிரி அழுக்குகள் நிறைய இருக்கிற மனசால் ஆத்ம தத்துவத்தை உணர முடியாது. சரி, இந்த ஞானிக்கு துக்கமெல்லாம் போயிடும்னு சொல்லியிருக்காரே பகவான், அப்போனா அவன் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் துக்கம் வராதா அப்படின்னு கேட்டால், நாம் முன்னாடியே பார்த்த மாதிரி அவனுக்கும் பிராரப்த கர்மா உண்டு. அவனுக்கும் வாழ்க்கையில் எல்லாமே வரும். ஆனால் அவர் இந்த உடம்பையும் மனசையும் நாம் எப்படி சட்டையை பார்ப்போமோ அது மாதிரி பார்க்குறாரு. இப்போ நம்ம போட்டிருக்கிற சட்டை ரொம்ப டைட்டாக இருக்குது, இல்லை கிழிஞ்சு போயிருக்கு அப்படின்னா அதை வச்சு நம்ம பெருசாக துக்கப்படுறதில்ல. முடிஞ்சால் அந்த சட்டையை அவுத்து வேறு சட்டையை போட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த ஞானி தன்னோட உடம்பையும் ஒரு சட்டையாக தான் பார்க்குறாரு. எந்த நிமிஷம் வேணால் இந்த சட்டையிலிருந்து தன்னை பிரித்து ஆத்மஸ்வரூபத்தில் அவரால் நிற்க முடியும். ரமண மகரிஷி கடைசியில் அவருக்கு கேன்சர் வந்தப்போ எல்லாரும் வற்புறுத்தினதுனால அவர் சர்ஜரிக்கு ஒத்துக்கிட்டார். ஆனாலும் அப்போ அனஸ்தீஷியா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார். ஆப்ரேஷன் நடக்கிறப்ப அவர் அதை பார்த்துக்கிட்டும் இருந்தாராம். அப்போ தன் கையை பார்த்து சொன்னாராம், ஹே கையே, உனக்கு ரொம்ப வலிக்குதா, பாவம் நீ அப்படின்னு. தன் கையையும் தன்னை விட்டு வேறா பார்க்க தெரிஞ்சது அந்த ஞானிக்கு.
அதனால் அந்த ஞானி சாட்சி ரூபமாக எல்லாத்தையும் பார்க்குறாரு, தன் உடம்பு உட்பட, தன் மனசு உட்பட. அதனால் அவருக்கு எந்த சோகமும் கிடையாது. அவர் வெறும் சாட்சி. நம்ம மேலும் அடுத்த ஸ்லோகத்தோட பின்னாடி கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.